ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அம்மு சமையல். இன்றைக்கி முட்டைக்கோஸ் கூட்டு எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: 100 கிராம் கடலைப்பருப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். குக்கரில் ஊற வச்ச கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பை ஊற வச்சு சேர்க்கறதுனால சீக்கிரமாக குக் ஆகும். 2 உருளைக்கிழங்கை க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். 1 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். குக்கரை மூடி வெயிட் போட்டு ஒரு 5 விசில் வச்சிடலாம். தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 5 விசில் வந்துடுச்சு. கடலைப்பருப்பு நல்லா வெந்துடுச்சு. உருளைக்கிழங்கும் வெந்துடுச்சு. எடுத்துக்கலாம். ஒரு பேனில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 3 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கலாம். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. இது கூட 3 கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கிடுச்சு. வேக வச்ச கடலைப்பருப்பு இது கூட சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸை சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ½ டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுடலாம். உருளைக்கிழங்கு தோலை உரிச்சிட்டு லைட்டாக மசிச்சு வச்சுக்கலாம். இது கூட மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கோஸ் நல்லா வெந்துடுச்சு. இது கூட துருவி வச்சுருக்க தேங்காய் பூவை சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா வெடித்ததும் இஞ்சியும் பூண்டையும் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். லைட்டாக வதக்கி வேக வச்சுருக்க கூட்டோடு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி தனியாக வதக்கி சேர்க்கறதுனால கூட்டு நல்லா வாசனையாக இருக்கும். சுவையான முட்டைக்கோசு கூட்டு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.